Hello students, in this video we're gonna see standard 6, science term 2 and 5th lesson, the cell. So in the lesson la enna padikka porom, cell na enna, classification of cells, types of cells la vandu prokaryotic and eukaryotic. Prokaryotic na oru true nucleus irukadu, nuclear membrane irukadu. அதுவே eukaryotic cell அப்படினா ஒரு true nucleus, definitely ஒரு nucleus இருக்கும், ஒரு nuclear membrane இருக்கும். ஸோ அதெல்லாம் நாம் இதில் பார்க்க போகிறோம். முக்கியமான லேர்னிங் ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா லிவிங் ஆர்கானிசம்ஸும் வந்து செல்லால் தே ஆர் மேட் அப் ஆஃப். அண்ட் தென் ஹவு டு ஃபைண்ட் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் த செல் யூஸிங் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் கால் மைக்ரோஸ்கோப். ஒரு செல்லோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதோட காம்பனன்ட்ஸ், அதுக்குள்ளே இருக்க ஆர்கனல்ஸ்லாம் என்னென்ன, அண்ட் தென் ஃபைண்ட் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த பிளான்ட் செல் அண்ட் அனிமல் செல். ஸோ இது எல்லாமே இந்த லெசனில் படிக்க போகிறோம். இட்ஸ் a very easy lesson. If you learn this lesson, it will be very easy for you in your higher classes also. Okay. So first one, இங்க ரெண்டு picture பார்க்குறீங்க. Observe the two pictures given above. இதில் ஏதாவது similarity இருக்கா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு brickனா செங்கல்ல வந்துட்டு வீடு கட்டுறாங்களே, சிமெண்ட் பூசுறதுக்கு முன்னாடி உங்கள் வீடு இப்படி தான் இருக்கும். ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. செல்லும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். they are like building blocks. எப்படி வந்து ஒரு செங்கல் வந்து பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் த வால், அதே போல தான் ஒரு செல். தி ஆர் த பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் அன் ஆர்கானிசம்ஸ். ஸோ இதுதான் கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ வாட் இஸ் அ செல்? லைக் அ பிரிக் வால், your body is composed of basic building blocks and they are named as cell. The cell is the basic structural and functional unit of every living organism. ஒரு செல்லோட டெஃபினிஷன் கேட்டாங்கன்னா இதுதான் நீங்கள் எழுதணும். செல் இஸ் த பேசிக் ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் யூனிட் ஆஃப் எவ்ரி லிவிங் ஆர்கானிசம். The self is self-sufficient to carry out all the fundamental and essential functions of an organism. ஒரு ஆர்கானிசம்க்கு தேவையான எல்லா ஃபங்க்ஷனையுமே கேரி அவுட் பண்ணுறது இந்த செல் தான். ஓகே, now we'll go in detail about the cell. ஒவ்வொரு லிவிங் ஆர்கானிசமும் சரி, they are made up of one or more cell. நிறைய செல்ஸ் இருக்கும், but they'll have something in common. Okay, so that we're going to learn now. ஸோ இதை வந்து செல் வந்து பார்த்தீங்கன்னா நேக்கெட் ஐனா வந்து கண்ணால் சாதாரணமாக நீங்கள் பார்க்க முடியாது. யூ நீட் சம் இன்ஸ்ட்ருமெண்ட் அண்ட் தட் இன்ஸ்ட்ருமெண்ட் இஸ் கால்ட் as a microscope. See, this is the picture. So in this microscope, with the help of this only, you'll be able to see the living organisms, that is the cell inside it. Next topic is the discovery of cell. ஸோ செல்லை யார் கண்டுபிடிச்சா, எதை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சாங்கன்னா மைக்ரோஸ்கோப். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, it's none other than Robert Hooke. He was a scientist, mathematician and inventor. அவர் ஆல்ரெடி கண்டுபிடிச்ச மைக்ரோஸ்கோப்பை இன்னும் ஃபர்தராக அதை இம்ப்ரூவ் பண்ணார். இதுதான் ஒரு மைக்ரோஸ்கோப். அதை எப்படி ஃபர்தராக இம்ப்ரூவ் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு வாட்டர் லென்ஸ் யூ see on the picture, right? He included a water lens and he placed them beside the microscope. ஸோ ஒரு லைட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக, to focus the light from the oil lamp on the specimen. ஸ்பெசிமென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்லோ இல்லை ஒரு லீஃபோ வைக்கிறீங்க, அதுக்குள்ளே இருக்க வெயின்ஸ், அதுக்குள்ளே இருக்க செல்லை பார்க்கணுன்னா அந்த ஸ்பெசிமெனை வந்து இன்னும் அதிக பிரைட்டனாக காமிக்கிறதுக்காக இந்த வாட்டர் லென்ஸு, அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளேம், ஒரு ஃபயர் ஃப்ளேமே இங்கே வச்சார். ஸோ அதனால் he was able to see the minute part of the objects very clearly. So this is what he did with his microscope. He improved the microscope further. ஸோ இவர் தான் அந்த ராபர்ட் ஹூக். ஸோ இவர் எதெல்லாம் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்க்கு, அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை விங்ஸு, பீ காம்பவுண்ட் ஐஸ். ஸோ இது எல்லாமே அந்த மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு அதோட செல் ஸ்ட்ரக்சரை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தார். நெக்ஸ்ட்டு, பேஸ்ட் ஆன் திஸ் அப்சர்வேஷன், Hooke published a book called Micrographia in the year 1665. ஸோ இதில் தான் the first time he used the term cell. ஸோ இது கண்டிப்பாக கேட்பாங்க, எந்த புக்கில் வந்து செல்லுங்கிற வார்த்தை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோகிராஃபியா in the year 1665. செல்லுலான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் சேம்பர். The branch of science that deals with the study of cell is called cell biology. This is very important. Cell biology என்னன்னு பார்த்தா, the branch of science that deals with the study of cells is called as cell biology. Next, structural organization of the cell. செல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 மேஜர் பார்ட் இருக்குது. ஒன்று வந்து the cell membrane, that is the outer layer of the cell is called as cell membrane. அதுக்கப்புறம் உள்ள ஒரு லிக்விட் மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்கும், அதுதான் சைட்டோபிளாசம்னு சொல்லுவோம். அண்ட் ஃபைனலி அதுக்கோட இன்டீரியரில் இருக்கிற நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஆர்கனல்ஸ் இருக்கும், ஐஸ், ஹார்ட்ஸ், லங்ஸ்ன்னு இருக்க மாதிரி ஸ்பெஷலைஸ் ஃபங்க்ஷன். ஸோ அதே போல் தான் ஒரு செல்லையும் குட்டி குட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், கால் ஆர்கனல்ஸ் that live inside the cell.
ஸோ இந்த செல்லோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா they are very small. They vary from micrometer, a million of a micrometer to a few centimeter. ஸோ எல்லாமே இந்த செல்ஸ் எல்லாமே மைக்ரோஸ்கோப் மூலியமாக தான் பார்க்க முடியும், நேக்கட் ஐயில் உங்களால் பார்க்க முடியாது. ஸ்மாலஸ்ட் சைஸ் ஆஃப் த செல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா தான் the smallest size. And the size of the bacterial cell ranges from 0.01 micrometer to 0.5 micrometer. This is the very smallest cell size. Next பார்த்தீங்கன்னா on the other hand the largest cell is the egg of an ostrich. So smallest size வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா பார்த்தோம், அதுவே largest அப்படின்னு பார்த்தீங்கன்னா ostrich தான். ஸோ அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 170 millimeter width. ஸோ இது வந்து நேக்கட் ஐலே பார்க்கலாம். ஹியூமன் பாடியில் the nerve cell is believed to be the longest cell. ஸோ கேட்பாங்க ஹியூமன் பாடியில் எது வந்து லாங்கஸ்ட் செல் கேட்டாங்கன்னா நம்மளோட nerve cell தான் longest. ஸோ செல் சைஸ் வந்து has no relation to the size of an organism. This is very very important. அதாவது ஒரு எலிஃபெண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு மவுஸ் எடுத்துக்கோங்க. எலிஃபெண்ட் பெருசாக இருக்கிறதுனால அதோட செல் சைஸ் பெருசாக இருக்கணும், மவுஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால அதோட செல் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஓகே, ஸோ அந்த செல் சைஸ் does not have any relationship to the size of the organism. இங்கே வந்து ஒரு முட்டையை காமிச்சிருக்காங்க. இந்த முட்டையை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றிங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இருக்க அந்த yellow yolk வந்து தான் வந்து நியூக்ளியஸை ரெப்ரசன்ட் பண்ணும். அந்த வெளியில் இருக்க அந்த அவுட்டர் லிக்விட் வந்து தான் சைட்டோபிளாசமை ரெப்ரசன்ட் பண்ணும். அது ஃபைனலாக ஒரு அவுட்டர் மெம்ப்ரெயின் இருக்கும். சரியா, அதுதான் செல் மெம்ப்ரெயின். ஷேப்ஸ். செல்ஸ் ஆர் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஷேப். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், நர்வ் செல் எந்த ஷேப்பில் இருக்குது, ஆர்பிசி ரெட் பிளட் செல் எப்படி இருக்குது பாருங்கள், மசில் செல். ஸோ ஈச் செல் ஆர் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ். நம்பர். த நம்பர் ஆஃப் செல்ஸ் present in different organisms may vary. ஆர்கானிசம்ஸ் வந்து யூனிசெல்யூலராக இருக்கலாம், இல்லை மல்டி செல்யூலராகவும் இருக்கலாம். பாக்டீரியா, அமீபா, கிளெமிடோமோனஸ், ஈஸ்ட் இது எல்லாமே யூனிசெல்யூலர். கண்டிப்பாக இது கேட்பாங்க, எது எல்லாமே யூனிசெல்யூலர் ஆர்கானிசம். யூனிசெல்யூலர்னா ஒன்று தான் இருக்கும், ஒரு செல்லு தான் இருக்கும். அதுவே மல்டி செல்லுலர் நம்பர் ஆஃப் நிறைய செல்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பைரோகைரா, மேங்கோ, ஹியூமன் பீங்ஸ் ஆர் மல்டி செல்லுலர். தே ஆர் மேட் அப் ஆஃப் அ few hundreds to million cells. So approximate number of cells in the human body is 3.7 into 10 power 13. Okay, this is again very important. So the approximate number of cells in the human body. Next, இங்கே சும்மா ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வைரஸ், பாக்டீரியா, பிளான்ட் செல், ஹியூமன் எக்கு, ஃப்ராக் எக்கு, என்னோட எக்கு, ஃபைனலாக ஆஸ்ட்ரிச் எக். இதோட சைஸ் பேஸ் பண்ணி இங்கே ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரம் ஸ்மால் டு லார்ஜ். நெக்ஸ்ட், டைப் ஆஃப் செல். முக்கியமாக செல்லை வந்து ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று ப்ரோகேரியாட்டிக், இன்னொன்று வந்து யூகேரியாட்டிக். ப்ரோகேரியாட்டிக் அப்படின்னா ஒரு ட்ரூவான நியூக்ளியஸ் இருக்காது, அதே போல் ஒரு நியூக்ளியர் மெம்ப்ரெயின் இருக்காது. அதுவே யூகேரியாட்டிக் வந்து ஒரு ட்ரூ நியூக்ளியஸ் இருக்கும், அண்ட் தென் இட் ஹேஸ் அ நியூக்ளியர் மெம்ப்ரெயின் ஆல்சோ. ஓகே, இதுதான் வந்து ப்ரோகேரியாட்டிக் செல்க்கும் யூகேரியாட்டிக் செல்க்கும் உள்ள வித்தியாசம். So this type of nucleus in a prokaryotic cell is called as a nucleoid. ஒரு true nucleus இல்லாததுனால it is called as a nucleoid. No nuclear membrane is present. இந்த cells தான் the first form of life. அப்படி ப்ரோனாலே வந்து பழையசு, ப்ரோனாலே ஃபஸ்ட்டு பழையசுன்னு சொல்லுவோம்ல. So these are the first form of life on the earth. It ranges from 0.003 to 2.0 micrometer in diameter. Example, Escherichia coli bacteria. So this is the. Next is eukaryotic. It is the opposite. It has a true nucleus. It has a true nuclear membrane. It is bigger than the prokaryotic cell. Its organelles bounded by membranes. There are a number of different organelles. அதாவது இங்கே பாருங்கள், mitochondria, nucleolus, ribosome, cytoplasm, cell membrane எல்லாமே இருக்குது. Example, plant, animal, most of the fungi and algae. So difference between prokaryotic cell and eukaryotic cell. First one பார்த்தீங்கன்னா prokaryotic cellோட range, அதோட size பார்த்தீங்கன்னா 1 to 2 micron. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 to 100 microns. Here absence of membrane bound organelles. Membrane bound organelles இருக்காது, இதில் வந்து இருக்கும். அடுத்தது வந்து நியூக்ளியஸ் கிடையாது, நோ நியூக்ளியர் மெம்ப்ரெயின். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளியர் மெம்ப்ரெயின் இருக்கும். The final one, absence of nucleoli. நியூக்ளியஸே இல்லைனா அப்போ நியூக்ளியோலை இருக்காது. இங்கே வந்து presence of nucleoli. Next is the plant cell and animal cell. Both plant cell and animal cells வந்து they are made up of cells and they are eukaryotic in nature. Eukaryotic அப்படின்னா they have a true nucleus and a nuclear membrane. அதுக்கப்புறம்
வெல் டிஃபைன்ட் மெம்பரேன்ஸ் உள்ளே வந்து நிறைய ஆர்கனல்ஸும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிளான்ட் செல் எடுத்துக்கலாம். பிளான்ட் செல் பார்த்திங்கன்னா இட் இஸ் யூஸ்வலி லார்ஜர் இன் சைஸ், ஹார்ட் இன் நேச்சர். பெருசாக இருக்கும், ஹார்ட் இன் நேச்சர். நெக்ஸ்ட், பிளான்ட் செல் ஹாவ் அ செல் வால் இன் அடிஷன் டு தியர் மெம்பரேன். இங்கே வந்து ஒரு செல் வால் இருக்கும், ஆனால் ஆனிமலில் பார்த்திங்கன்னா செல் வால் இருக்காது. அடுத்தது வந்து பிளான்ட் செல் ஹேவ் குளோரோபிளாஸ்ட் which contain chlorophyll. இந்த க்ரீன் கலர் கொடுக்குறதில்ல, ஸோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது எதுனாலனா குளோரோபிளாஸ்ட்னால தான். நெக்ஸ்ட், பிளான்ட் செல் ஹேவ் லார்ஜ் vacuoles. Centrioles are absent. Next, coming on to animal cell. Animal cell வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் செல்லை விட சின்னதாக இருக்கும் and it is not so hard as plant cell. செல் வாலும் இருக்காது. குளோரோபிளாஸ்ட் அதாவது க்ரீன் பிக்மெண்ட் வந்து இதில் absent. Next, animal cell may have smaller vacuoles and centrioles are found in animal cell. So this is an example of your animal cell, and on top you have example of plant cell. So in the diagram is very very important in your exam point of view. Okay. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு 3D டைமென்ஷனாக கொடுத்துருக்காங்க. 3Dயில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு செல் மெம்பரேன் இருக்குது, உள்ள நியூக்ளியஸ்க்குள்ளே ஒரு நியூக்ளியோலஸ் இருக்குது. அந்த லிக்விட் மெட்டீரியலை தான் சைட்டோபிளாஸ்ம்னு சொல்லுவோம். அடுத்தது மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், கோல்கி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ட்டு நிறைய ஆர்கனல்ஸ் இருக்குது. ஸோ அதை இங்கே வந்து செல் காம்ப்ளெக்ஸ் இந்த ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. செல் வாலோட மெயின் ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்லை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக செல் வால்னாலே வந்து என்ன ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செல்லை வந்து ஸ்டிஃபும் ஸ்ட்ராங்காகவும் ஆக்கிக்கும். ஸோ இதோட இன்னொரு நேம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டர் அண்ட் ப்ரொடெக்டர். நெக்ஸ்ட்டு செல் மெம்பரேன், செல் வால் கீழே இருக்கும். So this is also holds and protects the cell and controls the movement of materials. So செல்லுக்குள்ளே என்னென்ன ஃபுட்டு உள்ளே வரலாமா இல்லை போகலாமா வெளியில் போகலாமா, ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த செல் மெம்பரேன். ஸோ அது வந்து கேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுனால இட் இஸ் த கேட் ஆஃப் த செல். நெக்ஸ்ட் இஸ் தி சைட்டோபிளாசம், அதுதான் அந்த லிக்விட் மெட்டீரியல், வாட்டரி ஜெல்-like மெட்டீரியல் in which the cells move apart. ஸோ ஏரியா ஆஃப் மூவ்மெண்ட். நெக்ஸ்ட் மைட்டோகாண்ட்ரியா, ஒரு செல்லுக்கு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு எனர்ஜி தேவை. இந்த எனர்ஜி எங்கேருந்து வருதுன்னா இந்த மைட்டோகாண்ட்ரியா தான். அந்த எனர்ஜி கொடுக்குறதுனால இட் இஸ் கால்ட் அஸ் தி பவர் ஹவுஸ் ஆஃப் த செல். நெக்ஸ்ட், குளோரோபிளாஸ்ட், இட்ஸ் அ க்ரீன் பிக்மெண்ட். இந்த க்ரீன் பிக்மெண்ட் பேர் பார்த்திங்கன்னா குளோரோஃபில். ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ், லீவ்ஸ்க்குலாம் பிளான்ட்டில் இருக்கிற லீவ்ஸ்க்கு வந்து க்ரீனாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த குளோரோஃபில் க்ரீன் பிக்மெண்ட் இருக்குது. ஸோ சன்லைட்டை வந்து எடுத்து ட்ராப் பண்ணி அதை கன்வெர்ட் பண்ணி ஃபுட்டாக மாற்றி நம்ம செடிக்கு வந்து தாவரத்துக்கு கொடுக்கும். ஸோ அதனால் அது வந்து ஃபுட் ப்ரொடியூசர்ஸ் ஃபார் த செல் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இஸ் தி வேக்யூல்ஸ். வேக்யூல்ஸ்னாலே வந்துட்டு ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணுறது தான் வேக்யூல்ஸ். என்னென்ன ஸ்டோர் பண்ணோன்னா ஃபுட்டாக இருக்கலாம், இல்லை தண்ணியாக இருக்கலாம், இல்லை கெமிக்கல்ஸ், அதாவது ஸ்டோரேஜ் டேங்க்னு சொல்லுவோம். அடுத்தது நியூக்ளியஸ், தே ஆர் த பிரெயின் ஆஃப் த செல். பிரெயின்னாலே எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் கண்ட்ரோல் அண்ட் ரெகுலேட் ஆல் த செல் ஆக்டிவிட்டிஸ். ஸோ திஸ் இஸ் தி கண்ட்ரோல் சென்டர். Final one is nuclear membrane. It surrounds and protects the nucleus. நடுவில் நியூக்ளியஸ் இருக்கும், அந்த நியூக்ளியஸை சரவுண்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நியூக்ளியர் மெம்பரேன். மெம்பரேன்னாலே உள்ளே போகிற சப்ஸ்டன்சஸ் உள்ளேருந்து வெளியில் போகிற சப்ஸ்டன்ஸ் இதோட மூமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணும். அதுதான் நியூக்ளியஸோட கேட் அப்படின்னு சொல்லுவோம். Okay, so with this this lesson is complete. If you have any doubts regarding the cell, what is the cell, cellோட components, and the components ஓட function, so idellame complete. What is a prokaryotic and eukaryotic cell, plant cell and animal cell. So everything we are done. If you have any doubts, post your queries. I'll get that clarified. Thank you, students.